ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த கொரோனா காலகட்டத்தில் நம்மளுக்கு அவசர சிகிச்சையான உயிர் காக்கும் யோகாவை நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போது நம்ம என்ன தான் மாத்திரை மருந்து எல்லாம் எடுத்துக்கிட்டாலும் பிராணவாயு, அதாவது மூச்சு சில நேரத்தில் நம்மளுக்கு குறைபாடாக இருக்குது. ஆக்சிஜன் லெவல் நம்ம உடம்புல ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த டைமில் நம்மளால் தூங்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது, நிற்கவும் முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்காக ஒரு யோகாவை நான் இப்போ சொல்ல போகிறேன். எமர்ஜென்சிக்கு நம்ம இந்த யோகாவை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது பயன்படுத்தும் போது கன்ஃபார்ம்டாக சொல்கிறேன், 100% அந்த ஆக்சிஜன் நம்ம உடம்புல இருந்து நம்மளால் முடியாமல் மூச்சு திணறிட்டு இருக்கும்போது அது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது ஆதி முத்ரா யோகாசனம் தான் நான் சொல்கிறது. அது என்னன்றதை நான் இப்போ சொல்கிறேன். ஆதி முத்ரா யோகாசனம் நம்ம கட்டை விரலை சுண்ட விரல் கீழே உள்ள லாஸ்ட் ரேகையில் நம்ம கட்டை விரலை அழுத்தி பிடிக்கணும். அழுத்தி பிடிச்சிட்டு நமக்கு 4 விரலையும் இறுக்கி அந்த கட்டை விரலோடு சேர்த்து மூடணும். ஒரு நாளைக்கு காலையில் சாயந்தரம் 2 டைம் இதை செய்யலாம். 15 நிமிஷம் செய்யலாம். நம்மளால் முடியாத டைமில் நம்ம இதை பண்ணிட்டு கூட இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப அவசரமாக மூச்சு வாங்குகிற காலத்தில், அந்த மாதிரி ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்கிற டைமில், நீங்கள் நார்மலாக இருக்கிற டைமும் இது பண்ணுங்கள். உங்களால் ரொம்ப முடியல, எமர்ஜென்சி, கண்டிப்பாக தூக்கம் வரல, படுக்கவே முடியல அப்படின்னும் போது இந்த முத்ராவை கையில் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே படுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தூக்கமும் வந்துடும். நம்மளோட உடம்புல ஆக்சிஜன் லெவலும் இன்க்ரீஸ் ஆகுது. நீங்கள் இதை பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி இருந்ததுனால நான் சர்ச் பண்ணி தேடி பார்த்து இது பண்ணேன். எனக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. நான் அதுக்கப்புறம் இதை அதிகமாக பண்ண ஆரம்பித்தேன். இப்போ சுத்தமாக பரவாயில்ல எனக்கு. அதனால தான் நான் இது மக்களுக்கு தெரிவிக்கிறேன். ஆதி முத்ரா யோகாசனம் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ரிலீஃப் கிடைக்குது. ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது. அப்புறம் நல்லா தூக்கமும் வருது. பை ஃப்ரெண்ட்ஸ்.